நாங்கள் வந்து டாய் ட்ரெயினில் குன்னூர்லேருந்து ஊட்டி கிளம்பிட்டோம். ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரானவொடனே உங்களுக்கு என்ன ஃபீலிங் இருந்துச்சு, என்ன தோணுச்சுன்னு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு இது என்ன தெரியுமா தோணுச்சு, நீங்கள் வந்து உயிரே படம் பார்த்துருந்தீங்கன்னா காலையிலே நாங்கள் வந்து குட் டே சாப்பிட்றோம். ஏன்னா இந்த டே வந்து குட் டேவாக இருக்கும். இந்த குட் டே பிஸ்கட் சாப்பிட்றோமோ அந்த டே ஃபுல்லாக குட் டேவாகிடும். இது மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த பரிகாரம். ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் டு கோபி ஹாலிடேஸ். இந்த ஹாலிடே நம்ம வந்திருக்க ஸ்பாட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஊட்டிக்கு தான் வந்திருக்கோம். ஊட்டியோட ஃபர்ஸ்ட் டே ட்ரிப்பாக நான் வந்து குன்னூரில் ஸ்டே பண்ணியிருந்தோம். குன்னூரில் தமிழ்நாடு ஹோட்டலில் ஸ்டே பண்ணுறோம். ஹோட்டல் ரூம்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. 2500 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ்னாலும் அந்த லுக் அண்ட் வியூ சூப்பராக இருக்குது. வீடியோவில் பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி தாங்கலாம் இந்த பெட்டில். அழகாக ரூமும் ஸ்பேஷியஸாக இருந்தது. வியூவும் ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா அழகாக உட்காந்து பார்க்கலாம். டிவி கொடுத்துருந்தாங்க, உள்ள ஹீட்டர்லாம் கொடுத்துருந்தாங்க. பாத்ரூமும் க்ளீனாக இருந்தது. பேஸ்ட்டு ப்ரஷ்ஷுன்னு டாய்லெட்டுக்கு யூஸ் பண்ணுற கிட்லாம் கொடுத்துருந்தாங்க, டவல் எல்லாமே. ஸோ இங்கேருந்து செக் அவுட் பண்ண போகிறோம். நேற்று வந்து குன்னூரை ஃபஸ்ட் டே வந்து பார்த்தோம். குன்னூரில் வந்து காட்டேரி பார்க்க ஃபஸ்ட்டாக போய் பார்த்தோம். காட்டேரி பார்க்கில் வியூ ரொம்ப நல்லா இருந்தது. ஃப்ளவர்ஸ்லாம் மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. கார்டனிங் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு அடுத்ததாக வந்து டால்ஃபின் ஹவுஸ் போயிருந்தோம். டால்ஃபின் ஹவுஸ் ரொம்ப எட்ஜில் அங்கேருந்து கேத்ரின் ஃபால்ஸ் தெரிஞ்சுது. ரொம்ப அழகாக இருந்தது அந்த இடம். ரொம்பவே சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க எல்லாருமே. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா லேம்ஸ் ராக்கில் 4 வியூ பாயிண்ட்டை ஒரு கைடு வந்து எங்களுக்கு சுற்றி காட்டினார். அதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது அப்போவே டைம் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்து தமிழ்நாடு ஹோட்டலில் ஸ்டே பண்ணிட்டோம். தமிழ்நாடு ஹோட்டலில் 2 ரூம் புக் பண்ணியிருந்தோம், நானும் என் ஃப்ரெண்டும். ஸோ 2500 சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. ரூம் ரொம்ப நீட்டாக க்ளீனாக இருந்தது. ரூம் சர்வீஸ் மட்டும் கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. ஃபுட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஓகேவாக தான் இருந்தது. ரொம்ப கிரேட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் வெளியிலவே சாப்பிட்டு இங்கே வந்து ஸ்டே பண்ணலாம். ரொம்பவே நல்லா இருந்தது. ஓகே, இப்போ நம்ம குன்னூரில் இருக்கோம். இங்கேருந்து டாய் ட்ரெயின் வழியாக ஊட்டிக்கு போகிறோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுறது தான் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஹில் ஒர்த் ரெசார்ட் குன்னூர், இதுக்குள்ளே தான் தமிழ்நாடு ஹோட்டலில் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிட்டோம். டாய் ட்ரெயின் வந்து மேட்டுப்பாளையம்லேருந்தே கிளம்புது. ஆனால் மேட்டுப்பாளையம்லேருந்து நம்மளுக்கு வந்து ட்ரெயின் டிக்கெட் கிடைக்கல. அதனால தான் குன்னூர்லேருந்து புக் பண்ணோம். குன்னூர்லேருந்து நிறைய ட்ரெயின் ஃப்ரீக்வெண்ட்டாக போகுதுன்னு சொன்னாங்க. அதனால் நீங்கள் வந்து மேட்டுப்பாளையமில் ட்ரெயின் புக் பண்ண முடியலன்னா குன்னூரை ட்ரை பண்ணுங்கள். இந்த ஊட்டி டாய் ட்ரெயினை பார்க்கணுன்ட்டு மேட்டுப்பாளையமோ இல்லை நீங்கள் குன்னூரோ எதுக்கு வந்தாலும் ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரானவொடனே உங்களுக்கு என்ன ஃபீலிங் இருந்துச்சு, என்ன தோணுச்சுன்னு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு இது என்ன தெரியுமா தோணுச்சு, டிக்கெட் வந்த அப்புறம் எதுக்கு சார் டிக்கெட்? வித் நோ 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 ட்ராக்கிங். டிக்கெட் எங்க? கோச்சுக்காதீங்க சார், நான் டிக்கெட் எடுக்கல. எங்க இருந்து வர்ற? நான் மேட்டுப்பாளையத்துல இருந்து வரேன். மேட்டுப்பாளையத்துல இருந்து வித்தவுட்ல வர்றியா? நோ நோ நோ, ஓடுற ட்ரெயின்ல ஏறணும்னா யாரும் டிக்கெட் கொடுக்கல. இப்போ நான் எடுத்துறேன். ஓடாத ட்ரெயின் உனக்காக செய்ய முடியாது மேன். ஓடுற ட்ரெயின் தான் செஞ்சிருக்காங்க கவர்மெண்ட்ல. நாங்கள் ட்ரெயினில் ஏற போகிறோம். ரெடி ஆகிட்டோம். பாப்பா பார்த்தீங்கன்னா சீட்லாம் கொஞ்சம் கன்ஜஸ்டடாக தான் இருக்குது. நல்லா ஃப்ரீயாலாம் உட்காந்து முடியாது. இங்கே படுக்கவா கொஞ்சம் முடக்கிதான் என்னப்பா சகல விளாடுறியா? ஸோ இந்த அளவு தான் இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். நாங்கள் வந்து டாய் ட்ரெயினில் குன்னூர்லேருந்து ஊட்டி கிளம்பிட்டோம். 7:45க்கு ட்ரெயின். நாங்கள் முன்னாடியே புக் பண்ணிட்டோம். மேட்டுப்பாளையம்லேருந்து புக் பண்ண ட்ரை பண்ணோம். பட் அங்கேருந்து டிக்கெட் கிடைக்கல. அதே ட்ரெயினா இல்லை இங்கேருந்து வேறு ட்ரெயினாக வேறு ஃப்ரீக்வன்சியில் இருக்கான்னு எனக்கு தெரியல. பட் இங்கேருந்து ட்ரெயின் கிடைக்குது. ஸோ நீங்கள் டாய் ட்ரெயினில் போகணும், அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு நினச்சிங்கன்னா குன்னூர்லேருந்து உங்களுக்கு ஈஸியாக டிக்கெட் கிடைக்கும். ஸோ குன்னூரில் வந்து ஸ்டே பண்ணிவிட்டு, ஏன்னா
காலையில் வந்து ரீச் ஆக முடியுமான்னு தெரியாது இல்லையா. அதனால் டாய் ட்ரெயின் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா நீங்கள் வந்து குன்னூரில் ஸ்டே பண்ணிவிட்டு காலையிலே ரெடி ஆகி 7:30க்குலாம் வந்துட்டிங்கன்னா 7:45க்கு ட்ரெயின் எடுக்கிறாங்க. ட்ரெயின் ரெடி ஆகிடுச்சு. ஸோ பீப்புளெலாம் ஏறிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் கிளம்ப போகிறோம். உள்ளே எப்படி இருக்குது எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றத உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். கூட ட்ராவல் பண்ணுங்கள். இப்போ தான் ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகுது. காலையிலே நாங்கள் வந்து குட் டே சாப்பிட்றோம். ஏன்னா இந்த டே வந்து குட் டேவாக இருக்கும், டெய்லி குட் டே சாப்பிட்டா அப்படின்னு சொல்லி ஒரு ஜோதிட சிகாமணி ஒருத்தர் சொன்னார் இல்லையா, அதை பார்த்துட்டு அதை ஃபாலோ பண்ணலாம் முடிவு பண்ணிட்டோம். குட் டே பிஸ்கெட் காலையில் எழுந்துச்சோன்னா ஃபர்ஸ்ட் சாப்பிடணும் பல் விளக்கிட்டு. காரணம் என்ன, அதில் பேர்ல என்ன இருக்கு, குட் டே. ஆனா இது புதுசா இருக்கு. ஸோ சந்திராஷ்டமம் அன்னைக்கு வரக்கூடிய எண்ணல்கள் பூரா இந்த குட் டே பிஸ்கெட் சாப்பிட்றோமா அன்னைக்கு டே ஃபுல்லாக குட் டேவாகிடும். இது மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த பரிகாரம். இதான் இருக்குது சாப்பிட, அதனால தான். சூப்பரான ஒரு ரயில்வே ட்ராக் தான் இது. தமிழ்நாட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ணக்கூடிய ரயில்வே ரூட்டில் ரொம்ப சூப்பரான ஒன் ஆஃப் த பெஸ்ட் ரூட்ஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்படிப்பட்ட ஒரு மலை ரயிலில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். யுனெஸ்கோவால் வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டாக இதை அறிவிச்சிருக்காங்க. இந்த மலை ரயில் மாதிரி டார்ஜிலிங்கில் இருக்க மலை ரயிலையும் யுனெஸ்கோ வந்து வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டாக சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த ஊட்டி மலை ரயில் மேட்டுப்பாளையம் டு ஊட்டி இது கவர் பண்ணுற டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 46 கிலோமீட்டர் கவர் பண்ணுதுங்க. 13 ஸ்டேஷன்ஸ் இருக்குது. இந்த ட்ரெயின் வந்து ஸ்டீம் என்ஜினாலையும் இயங்குது, டீசல் என்ஜினாலையும் இயங்குது. எப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது மேட்டுப்பாளையம் டு குன்னூர் வரைக்கும் ஸ்டீம் என்ஜின்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் டீசல் என்ஜின்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்தியாவோட ஸ்லோவஸ்ட் ட்ரெயின் இந்த ஊட்டி மலை ரயில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 46 கிலோமீட்டரை ஒரு 3 to 4 hours கிட்ட இது கவர் பண்ணுது. அவ்வளோ ஸ்லோவாக தான் போகுது. ஏன்னா இது மலை மேலே ஏறணும் இல்லையா. அதே மாதிரி மலை மேலே ஏறுறதுனால ட்ராக் வந்து வெறும் 2 ட்ராக்காக இல்லாமல் சென்ட்ராக ஒரு ரயில்வே இது போடுறாங்க. அதுக்கு பேர் ரேக் ரயில்வே, அதாவது பல் சக்கரை போட்டிருக்காங்க. ஸோ ட்ரெயின் வந்து அந்த ட்ராக்கில் போனால் கூட இடையில ஒரு பல் சக்கரம் இருக்குது, அது ட்ரெயினை கெட்டியாக பிடிச்சிது. ஸோ ஸ்லோப்பில் ஏறும்போது பின்பக்கமாக ட்ரெயின் போயிடக்கூடாதுன்றதுக்காக என்ஜினையும் பின்பக்கமாக வச்சுருக்காங்க. ஸோ என்ஜின் பின்பக்கத்துலேருந்து ட்ரெயினை முன்னாடி தள்ளுது, இந்த பல் சக்கரம் க்ரிப்பாக பிடிச்சிக்குது ட்ரெயினை. ஸோ ட்ரெயின் முன்னாடி போயிட்டே இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு மெக்கானிசமில் அந்த காலத்துலேயே பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரெயின் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 1908 1908 பிரிட்டிஷால் இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அப்போவே இதோட பட்ஜெட் பார்த்திங்கன்னா 2,44,00,000 செலவு பண்ணி இந்த ரயில்வே ட்ராக்கை போட்டிருக்காங்க. இந்த டாய் ட்ரெயின் வந்து நாங்கள் குன்னூர்லேருந்து ஊட்டி புக் பண்ணியிருக்கோம். பர் ஹெட்டுக்கு வந்து 150 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. எல்லா ஸ்டாப்லேயும் நிறுத்தி தான் போவேன்னு சொன்னாங்க. இங்கே இருக்க பீப்புளெலாம் வந்து லோக்கல் ட்ரெயினாக யூஸ் பண்ணுறாங்க போல். ஸோ அதனால் அடுத்தடுத்த ஸ்டாப்பில் நிற்கிது. இந்த ரயில்வே ட்ராக் போகிற வழி ஃபுல்லாக வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குங்க. நிறைய வளைவுகள் இருக்குது. நார்மலாக நம்ம ட்ரெயின் வந்து வளைஞ்சதுன்னா அது அவ்வளோ அழகாக இருக்குமான்லாம் தெரியாது. பட் இங்கே எல்லாமே மவுண்டெயின்ஸாக இருக்குது இல்லையா. ஒரு பக்கம் வந்து பெரிய மலைகள், ஒரு பக்கம் வந்து பள்ளத்தாக்கு. இது ரெண்டுத்தையும் பார்க்குறதுக்கு, அந்த வளைவுகளோடு பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். அதே மாதிரி 16 டனல்ஸ் இருக்குது இந்த ரயில்வே ட்ராக்கில். இந்த 16 டனல்ஸ்குள்ளே போய் வரும்போது வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. நீங்கள் வந்து உயிரே படம் பார்த்துருந்தீங்கன்னா ஸோ அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மலை ரயிலில் தான் ஃபுல்லாகவே ஷூட் பண்ணியிருப்பாங்க. வேறு லெவலில் இருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ மணிரத்னம் சார் வந்து நம்மளுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்காரு. அதை நினச்சிட்டு நீங்கள் இந்த ட்ரெயினில் போனீங்கன்னா வாவாக இருக்கும். அதே போல் கிட்டத்தட்ட 250 பிரிட்ஜஸ் இருக்குது இந்த ட்ரெயின் போகிற ரூட்டில், பெருசும் சின்னதுமா. ஸோ நிறைய பிரிட்ஜுங்களுக்கு கீழே மழை டைமில் நீங்கள் போகும்போது எல்லாத்துலேயுமே தண்ணி போகும். தண்ணி போகிறத நம்ம ட்ரெயின்லேருந்து உட்காந்து ரசிக்கிறதே ரம்மியமாக இருக்கும். உங்களுக்கு அந்த லக் இருந்ததுன்னா நீங்கள் மழை டைமில் நீங்கள் வந்து இந்த ட்ரெயினை புக் பண்ணி போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இந்த ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஐஆர்சிடிசி போய் புக் பண்ணுங்கள். ஐஆர்சிடிசியில் நீங்கள் வந்து ஊட்டி டு மேட்டுப்பாளையம் டு உதகமண்டலம்னு ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கும்.
அது ஒரு வேளை டிக்கெட்லாம் புக் ஆகிடுச்சு, டிக்கெட் கிடைக்கல அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் குன்னூர்லேருந்து கூட ட்ரை பண்ணலாம். இந்த ட்ரெயினில் போயே ஆகணும். மேட்டுப்பாளையம்லேருந்து தான் கிடைக்கல அப்படின்னா குன்னூர்லேருந்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா குன்னூர்லேருந்து இன்னும் நிறைய ட்ரெயின் ஃப்ரீக்வன்சி அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அழகாக ஒரு டீ எஸ்டேட் இருக்குது. இங்கேருந்து பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா 3ஆம் பிறை கிளைமேக்ஸில் கமலஹாசன் வந்து ஸ்ரீதேவி கிட்ட நடிச்சு காட்டிகிட்டே ஓடி வருவார்ல, அந்த ஸ்டேஷன் மாதிரியே இருக்கு. உங்களுக்கு அந்த மாதிரி தோணுதா அந்த ஸ்டேஷனை பார்த்தா? அழகாக அந்த டனல். ஸோ இது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். நம்ம காரில் போனாலும் இல்லை வேறு ஏதாவது ரோட் ட்ரிப்பில் போனாலுமே நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்கும். பட் ஒன்ஸ் இன் அ லைஃப் டைம் நீங்கள் டாய் ட்ரெயின் ட்ரை பண்ணலாம். இது வந்து ஊட்டியோட போட்டிங்கோட அந்த சைட்லேருந்து ட்ரெயின் போகுது. ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போட்டிங் போகிற ஏரியா தெரியுது. ஊட்டி வந்து ரீச் ஆகிட்டோம், இறங்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டீம் என்ஜினுக்கு ஸ்டீம் ஃபில் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ லிக்விட் தான் ஃபில் பண்ணுவாங்க போல். பழைய என்ஜின் எல்லாமே இந்த ஊட்டி ரயில்வே ஸ்டேஷன்லேயே வந்து ஒரு மியூசியம் மாதிரி வச்சுருக்காங்க, சின்னதாக குட்டியாக. இந்த ட்ரெயின் எப்படி ஆப்ரேட் ஆகுது, அந்த காலத்தில் எப்படி இந்த ட்ரெயின்லாம் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா இதுக்காக மியூசியம் இருக்குது. குன்னூர்லேயும் ஒரு மியூசியம் வச்சுருக்காங்க, ரயில்வே மியூசியம். அதே மாதிரி மேட்டுப்பாளையம்லேயும் ஒரு ரயில்வே மியூசியம் இருக்குது. 2 பேரா மாமி? ஸோ உங்களுக்கு டைம் கிடச்சிதுன்னா இந்த ரயில்வே எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, அந்த காலத்தில் எப்படி ட்ரெயினை மூவ் பண்ணாங்க, போனாங்க, வந்தாங்க அப்படின்ற எல்லா கதையுமே அதில் இருக்குது. முடிஞ்சால் அதையும் போய் பார்த்துட்டு வந்துடுங்க. எங்கள் ஃபேமிலி வந்து இந்த ட்ரிப்பை ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. இந்த ட்ரெயினில் வர எக்ஸ்பீரியன்ஸையும் என்ஜாய் பண்ணாங்க. வர ரூட் ரொம்பவே அழகாக இருந்தது, ஃபுல்லாக மரங்களாகவும் மலைகளாகவும் இருந்தது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா இதை கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்க, ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். மேட்டுப்பாளையம்லேருந்தே இந்த ட்ரெயின் அவைலபிள் தான். மேட்டுப்பாளையமில் கிடைக்கல அப்படின்னா குன்னூரில் ட்ரை பண்ணுங்கள். குன்னூரில் காலையில் 7:45க்கு எடுக்கிறாங்க. இங்கே 9:15க்கு வந்து ரீச் ஆகிடுது. ஸோ 1.5 hour ட்ராவலை ரொம்பவே அழகாக நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், நல்லதாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் எல்லாரையும் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃப்ரம் கோபி ஹாலிடேஸ். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு இடம் தான் இந்த தண்டர் வேர்ல்ட். ஒரு 2 hours அழகாக ஸ்பெண்ட் பண்ணலாம். என்னென்னலாம் மனசு சொல்கிறாங்க, மழை வர மாதிரி இருக்குது, பாட்டு போடுங்க அப்படின்னா நீங்களே பாட்டு பாடு. மழை வர போகுதே, துளிகளும் தூருதே, நனையாமல் என்ன செய்வேன்.
இங்கே பாருங்கள், அந்த காலத்தில் மம்மூத் கேமரா, வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் கேமரா வந்து இதுதான். டைனோசர் வேர்ல்டு மாதிரி அழகாக டைனோசர் முட்டை, நிறைய சவுண்டு போகிற டைனோசர்னு அழகழகாக குட்டி குட்டி டைனோசராக இருக்காங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹிஸ்ட்ரியை பற்றி, அந்த காலத்தில் டைனோசர் எப்படி இருந்திருக்கும் அப்படின்ற பற்றி சின்ன ஒரு எஜுகேஷன் பாயிண்ட் மாதிரி இந்த இடத்த நீங்கள் காட்டலாம். ஓகே, இங்கே பாருங்கள், டைனோசர் வந்து வாயை புழக்குது. குழந்தைங்களே தனியா கூடவே வந்து கொடுத்து விட்டு போயிட்டாள் ஐயா. தம்பி முருகேசா, இந்த பார் அண்ணனை பாருப்பா. தம்பி கண்ணா, ஏதாவது பேசுப்பா. டே தம்பி, ஏதாவது பேசுப்பா. டே டே ஏன்பா ஒன்னு அவனை அந்த வீடு கூட்டு போனான்னு சொன்னேன்ல, இப்ப பாத்தியா அரெஸ்ட் பண்ணி வேன்ல ஏத்தும் போது பெரிய மனுஷங்களை சிரிக்கிற மாதிரி அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறான். இப்ப என்ன பண்றது?